இனத்துடைப்பு. ஜீவனையும் கசப்பாக்கினார்கள். யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இரண்டாம் உலகப் போரில் ஹிட்லர் லட்சக்கணக்கான யூதர்களை கொன்று குவித்தார். இனி இதுபோல நடக்கக்கூடாது என்று உலக அளவில் தலைவர்கள் கூடி முடிவெடுத்தார்கள். பல திட்டங்கள் தீட்டப்பட்டன. ஆனாலும் இனத்துடைப்பு எனப்படும் குறிப்பிட்ட இனத்து மக்களை ஆயிரக்கணக்கில் கொன்று குவிக்கும் அநியாயம் உலகத்தின் பல நாடுகளில் இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. கர்த்தரின் சாயலில் படைக்கப்பட்ட மனிதர்கள் அனைவருமே வித்தியாசங்களை தாண்டி ஒரே குடும்பமாக இருக்க வேண்டும் என்பதுதான் வேதம் நமக்கு கற்றுத்தரும் பாடம். ஆனாலும் இப்படிப்பட்ட தீமையானது இந்த உலகத்தில், அதுவும் பக்தியுள்ளவர்களிடம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நாமும் பல நேரங்களில் நம்மை போல இல்லாத, நமக்கு பிடிக்காத இனத்து மக்களை கேலி கிண்டல் செய்வதில் துவங்கி வெறுப்பு பேச்சுக்களையும் வதந்திகளையும் பரப்புவது வரை மறைமுகமாக இதை செய்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் இந்த இனவெறுப்பை தாண்டி அன்பு என்பது வெற்றி பெறுவதும் உலகத்தின் பல மூலைகளில் நடக்கத்தான் செய்கின்றது. உதாரணமாக, தென்னாப்பிரிக்காவில் வெள்ளை இனத்தவர் கருப்பு இனத்தவரை ஒடுக்கினார்கள். நெல்சன் மண்டேலா போன்றவர்களின் போராட்டம் மற்றும் சர்வதேச நாடுகளின் அழுத்தம் ஆகியவற்றால் இது முடிவுக்கு வந்தது. புதிதாக பதவியேற்ற நெல்சன் மண்டேலா தன் தலைமையிலான அரசில் வெள்ளை இனத்தினரை பழி வாங்காமல் அவர்களிடம் அவர்கள் தவறுகளை கூறி பாதிக்கப்பட்ட மக்களிடம் மன்னிப்பு கேட்க வைத்தார்கள். உண்மையும் ஒப்புரவாகுதலும் என்ற இந்த நிகழ்வு இணையதளத்திலும் யூடியூபிலும் அதிகமாக காண கிடைக்கின்றது. ட்ரூத் அண்ட் ரெக்கன்சிலியேஷன். இப்படிப்பட்ட அன்பின் வழிகள் மக்களிடம் பிரபலமாக இல்லை என்றாலும் அதுதான் ஒரே வழி என்று இயேசு கூறுகிறார். சிந்தனை: இன பாகுபாடு, இனவெறுப்பு என்பது நம் பாவ சுபாவத்தில் இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் இந்த சுபாவத்தில் இருந்து விடுதலை பெற்றிருப்பார்கள், விடுதலை பெற்றிருக்க வேண்டும். ஜெபம். கர்த்தாவே, நேரடியாகவோ மறைமுகமாகவோ நாங்கள் எங்களை விட வித்தியாசமாக இருக்கும் இனத்தவர்களை வெறுக்காமல் இருக்க உதவி தாரும். உம் சாயலில் படைக்கப்பட்ட அனைவரும் சமம் என்பதை எங்கள் வாழ்வில் நடைமுறைப்படுத்த உதவி செய்யும். ஆமென். இந்த தியானங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. உங்களுக்கு வேண்டியவங்களுக்கும் ஆசீர்வாதமா இருக்கணும்னா ஷேர் பண்ணுங்க.